க்குமே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் அப்படின்னு நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, மேபி எல்லாருமே இந்த லீக்டு கொஸ்டின் பேப்பர் தான் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதை இமிடியேட்டாக வந்து ஸ்டாப் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எக்ஸாமே நாளைக்கு நடைபெற போவதில்லை அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. நிரந்தர தடை தற்காலிகமாக தடை விதிக்கப்படலாம் அப்படின்ட்டு வந்து நியூஸஸ்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய மேக்ஸ் எக்ஸாமும் சயின்ஸ் எக்ஸாமும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆயிடுச்சு. 3வது எக்ஸாமுக்கு தொடர்ந்து வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுனால பள்ளி கல்வித்துறை வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா எந்த மாதிரியும் இல்லாமல் எப்படி தான் கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் வந்து இதை பற்றி ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருந்தார். இந்த மார்க்கை வந்து நாங்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து இந்த எக்ஸாமை கண்டிப்பாக நாளைக்கு நடப்பதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு தான். மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எக்ஸாம் இல்லை, நாளைக்கு ஒரு நாள் எக்ஸாம் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 7-8 மணிக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். அப்படி ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் லீக்டு கொஸ்டினை படிக்காதீங்க. வேறு சிலபஸ் வந்து கவர் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.